கிறிஸ்தவுக்குள் பிரியமான அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி அப்பா நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 40ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் முதல் பகுதியை நான் வாசிக்கிறேன். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதுக்கடுத்து ஃபுல்லாக நீங்கள் வாசித்துக்கங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தையில வந்து அதன் போர் முடிந்தது. இந்த டிசம்பர் மாதத்தில் அப்பா சொல்கிற வார்த்தை என்னன்னா, போர் முடிந்தது. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த 11 மாதங்களாக நீங்கள் பட்ட வேதனைகள், நீங்கள் எந்தெந்த காரியங்களோடு போரிட்டு கொண்டு இருந்தீங்க, ஜெயம் பெற முடியாமல் தவித்து கொண்டு இருந்தீங்களா? உங்களை பார்த்து அவர் சொல்கிறார், போர் முடிந்தது, போர் முடிந்தது. கண்ணீர், வியாதி, பிரச்சனைகள், இன்னும் சண்டைகள், சமாதானமின்மை, வேலையின்மை, எல்லா பிரச்சனைக்கும் இந்த மாதத்தில் ஒரு முடிவு. அதுதாங்க போர் முடிந்தது. அதுலேயும் பாருங்களேன், எருசலேமுடன் பட்சமாய் பேசி, முதல் வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இது வரைக்கும் இழந்த காரியங்களுக்காக நீங்க ரொம்ப துக்கத்தோடு இருந்துப்பீங்க பார்த்தீங்களா? இந்த 11 மாசம் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம், வியாதியோடு போரிட்டு கொண்டு இருந்திருக்கலாம், ஃபைனான்ஸ் பிரச்சனை பயங்கர கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனையோடு நீங்க போராடி கொண்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? அந்த போர்ல நீங்க ஒருவேளை தோற்று வேதனையோட இருக்கலாம். அதனாலதான் அவர் சொல்றாரு, பட்சமாய் பேசுங்க. ஆனா நம்ம ஆண்டவரை பொறுத்தளவுக்கு எப்படி தெரியுங்களா? நீங்க வேதனையோடு இருக்கும்போது ஆற்றுங்க, தேற்றுங்க, பட்சமாய் பேசணும்னு சொல்லிட்டு விட்டு விடுகிற தேவன் அல்ல, அதற்கான பதிலை தருகிறவரா இருக்கிறார். இந்த 11 மாசமும் நீங்க லாஸ் ஆனவை எல்லாம் இந்த 12ஆவது மாதத்துல, இந்த டிசம்பர் மாதத்துல நீங்க ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்வீங்க. அதுதான் இந்த தீர்க்க தரிசன வார்த்தை. நீங்க ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்வீங்க. எதுல போர் புரிந்து எதோட போராடி கொண்டு தோல்வி அடைந்தீர்களோ அந்த தோல்வி எல்லாம் இந்த மாதம் ரெட்டிப்பாய் நீங்க ஆசீர்வாதத்தை பெற போகிறீர்கள். போர் முடிந்தது என்றால் என்ன தெரியுங்களா? இது பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு பாருங்களே. ஏற்கனவே முடிஞ்ச ஒரு காரியத்தை தான் உங்களை பார்த்து அவர் சொல்றார். உங்க போர் ஏற்கனவே முடிஞ்சிருச்சான். ஏற்கனவே நீங்க இப்ப வியாதியோட போராடிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த போராட்டத்தை ஒருவர் உங்களுக்காக உங்க இடத்துல இருந்து போராடி வெற்றி பெற்று விட்டாரா? ஆமாங்க, சிலுவையிலே இயேசு கிறிஸ்து உங்களுடைய என்னுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், கண்ணீர்கள், தோல்விகள், வேலையின்மைகள், வெட்கங்கள், அவமானங்கள், எல்லா காரியங்களையும் நம்ம சார்பாக, அதாவது ஏன் சார்பாக, இதை கேட்கிற உங்க சார்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை உங்க பேர் வினிதான்னு வச்சுக்கோங்களேன், வினிதா சார்பாக தேவன் சொல்லுகிறார், சிலுவையிலே அவர் எல்லா போரையும் முடித்து விட்டாராம். முடித்து ஜெயம் பெற்று விட்டாருங்க. ஜெயம் பெற்று விட்டார். எனவே உங்களுக்கு தோல்வி கிடையாதுங்க, தோல்வி கிடையாதுங்க. நீங்க அதை நம்பும் போது தாங்க அது உங்க வாழ்க்கையில ப்ராசஸ் ஆகுது. நீங்க அதை உங்க வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளும் போது, அந்த வார்த்தையை நீங்க நம்பி பேசும்போது அது உங்க வாழ்க்கையில நீங்க கிரியை செய்வதை பார்ப்பீங்க. இன்னைக்கு காய்ச்சலோட நீங்க போராடிட்டு இருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க, என் காய்ச்சலை ஒருத்தர் சிலுவையில சுமந்து ஜெயித்து விட்டார், எனவே எனக்கு இந்த காய்ச்சல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லி அதை விரட்டுங்க. இயேசுவின் நாமத்தினால காய்ச்சல் வெளியேறுவதாக சொல்லுங்க. அது வெளியேறுவதை நீங்க பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இப்ப கூட உலகம் ஒரு காரியத்துக்காக பயங்கரமா பயந்துகிட்டு இருக்கீங்க தெரியுங்களா? ஒமைக்ரான்னு சொல்லி ஒரு வைரஸ்க்காக, கொரோனா வைரஸ்க்காக. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதீங்க. அந்த எந்த விதமான எந்த ஒரு உருமாற்றம் அடைந்த கொரோனா வைரஸா இருந்தாலும் சரி, அதையெல்லாம் இயேசு சிலுவையிலே வெற்றி சிறந்து விட்டார். நீங்க பயப்படவோ கலக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த வருஷத்தின் கடைசியில் அவர் என்ன சொல்லுகிறார்னா, இதுவரைக்கும் நீங்க பட்ட எல்லா பாடுகளையும் இயேசு சிலுவையிலே சுமந்து முடித்துட்டாருங்க. எனவே நீங்க ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை இந்த மாதம் பெற போறீங்க. தேவன் ஒருத்தர்கிட்ட பேசினார்னா அவர் நன்மை தருகிறவரா இருக்காருங்க. எனவே நீங்க இதுவரைக்கும் நீங்க பட்ட அந்த போரை அவர் சிலுவையில முடித்ததை நீங்க இப்பொழுதே விசுவாசிங்க. இந்த 12ஆவது மாதம் நான் அதை நம்புறேன் ஏசப்பா, நீங்க கொடுங்க, நான் என்னோட நீங்க பச்சமாய் பேசுவேன்னு இந்த சிஸ்டர் சொன்னாங்க. நீங்க என் கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த பச்சமான இந்த வார்த்தைக்காக நன்றின்னு சொல்லுங்க. ஏசப்பா, இந்த மாசம்
உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை தர போறார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலைகளை கட்டளையிட போகிறார். பிசினஸ்ல நீங்க உயர போறீங்க. அடுத்த லெவல். வியாதியோடு போராடுகிறவர்கள் அதுல இருந்து விடுதலை பெற போறீங்க. ஃபைனான்ஸ் கடன் பிரச்சனையில இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய விடுதலை வரப்போகிறது. எனவே அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வெக்கங்கள் அவமானங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய அடிமைத்தனங்கள் பாவத்தில் இதில் பார்க்குற சிலர், நான் பாவத்தில் ரொம்ப போராடிட்டு இருக்கேன், என்னால் மேற்கொள்ள முடியவில்லைன்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க. உங்களை பார்த்து சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, அதை சிலுவையில் வச்சிருங்க. எந்த பாவத்தில் நீங்கள் போராடுறீங்களோ அந்த பாவத்தை இயேசு சிலுவையிலே ஜெயித்து விட்டார். நீங்க இன்னைக்கு அடிமையால் போராட வேண்டியதில்லை. அதை சொல்லுங்க, எங்க அப்பா சிலுவையிலே சுமந்துட்டார், எனவே இயேசுவின் நாமத்தை அந்த பாவையை விட்டு வெளியேறுவதாக சொல்லுங்க. அந்த அடிமைத்தனம் வெளியேறுவதாக சொல்லுங்க. ஏசப்பா உங்களுக்கு செய்த அற்புதத்தை நீங்க பார்ப்பீங்க. அவர் உங்களை நேசிக்கிறார். அன்பான சகோதரனே, அவர் உங்களை அன்பு செய்கிறார். அன்பான சகோதரியே, அவர் உங்களை நேசிக்கிறார். எனவேதான் அந்த செய்தி நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. அவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தர அவர் விரும்புகிறார். எனவேதான் அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கீங்க. இதை கேட்கிற நீங்க இதை நம்புங்க. அவர் உங்க வாழ்க்கையில் செயல்படுவதை நீங்க பார்ப்பீங்க. நான் ஜெபிக்கலாம். அன்புள்ள இயேசப்பா, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இப்ப கூட அந்த இந்த செய்தியை பார்த்த எல்லா சகோதர சகோதரிகளையும் உடைய கரத்துல கொடுக்கிறேன். இதுவரைக்கும் எந்தெந்த பிரச்சனையில போராடி கொண்டிருந்தார்களோ, எந்தெந்த பிரச்சனையில ஜெயம் பெற்றுவிடலாம் என்று போர் செய்து கொண்டிருந்து தோற்று போய் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு இந்த மாதத்துல நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி போர் முடிந்தது என்ற வார்த்தை அவங்க வாழ்க்கையில பலிக்கட்டும் என்று சொல்லுகிறேன். இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்லுகிறவர்கள் வாழ்க்கையில இந்த நாட்கள் ஆண்டவரே போர் முடியட்டும் என்று சொல்லுகிறேன். அப்பா, திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல திருமணம் நிச்சயிக்கப்படுவதாக என்று சொல்லுகிறேன். தகப்பனே, உமக்கு நன்றி. இதுபோல சரீர வியாதிகளிலும் ஃபைனான்ஸ் பிரச்சனையிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் அப்பா ஒரு வெற்றியின் மாதமாய் மாறுவதாக என்று சொல்லுங்க. அந்த போரிலிருந்து அவருக்கு விடுதலை வருவதாக என்று சொல்லுங்க. அப்பா, எல்லாரும் இப்படி கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ப்ரோக்ராம் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு தெரியும். தொடர்ந்து பாருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.